ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் காஃபி செடி. இது காஃபி காய் இன்னும் பழுத்தா ரெட் கலரில் மாறும். ரெட் கலர் ஆனதுக்கப்புறம் இது பொறிச்சு காய போடுவாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து தொக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த பருப்பை பவுட்ரு பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. நம்ம காஃபி போட்டு குடிப்போம். இது மிளகு செடி. மிளகு பாருங்கள், பிஞ்சாக இருக்குது, இன்னும் முத்தில். இது முத்தினதுக்கு அப்புறம் தான் பொறிப்பாங்க. மிளகு செடி பாருங்கள், செடியில் இது ஒரு கொடி தான். மரத்து மேலே ஏற்றி விட்டுருக்காங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு ஏறி இருக்குது. இது ஏணி வச்சு தான் பொறிப்பாங்க. இது காட்டுக்குள்ளே இருக்கிற மல்லிகைப்பூ செடி. இது அவ்வளோ வாசமாக இருக்குதுங்க. இந்த காடே மணக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த செடி இருக்கிறதே தெரியாது. இந்த வாசம் வச்சு தான் இந்த செடி இருக்குதுன்னே நான் பார்த்தேன். அவ்வளோ மணமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.